வெல்கம் பேக் டு ஆன்லைன் கேமிங் தமிழ் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம அட்வான்ஸ் சர்வர் வந்துருச்சு, அப்டேட் வந்துருச்சு. இந்த அப்டேட்டில் ஆனால் டேப் டு பிகின் நமக்குன்னா சர்வர் இன்னும் கனெக்ட் ஆகலாம் கிடையாது. வாங்க பார்க்கலாம். இதான் கைஸ் நம்மளோட ஃப்ரண்ட் லோவும் அப்படி இருக்கு, நல்லா இருக்கா? அயோட்டாவே 2 அயோட்டாவை கொடுத்துருக்காங்க இந்த தடவை, நல்லா தான் இருக்குது. ஓகே, வாங்க வீடியோ பார்க்கலாம். बारे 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 हो बारे அம்முகுடுமுக அம்மா அடுமாள் டும்பக்கோ டும்பக்கோ அம்முகுடுமுக அம்மா அடுமாள். இப்படிதான் கைஸ், நல்லா இருக்கா? கெத்தாக இருக்கா? டம்ம கிடக்கண்டா அம்மா கிடக்கண்டா அம்மு கிடக்கண்டான் அம்மா கிடக்கண்டா அம்மு கிடக்கன் வாடி உள்ள பாருங்க கைஸ். இப்படி தான் த சர்வர் வில் பி ரெடி சூன். இன்னும் ரெடி ஆகலை கைஸ், சர்வர் இன்னும் ரெடி ஆகணும். ரெடி ஆனதுக்கப்புறம் அதை இதை எடுத்து வீடியோ போடுறேன். லவ் பாய், தேங்க் பாய். ஓகே கைஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க் கைஸ். நம்ம டிஜே அலோக் கிவ்வே நாளைக்கு இருக்குது கைஸ் லைவ். ஓகே.